ஐயப்பாக்கம் ஜமார் ஸ்கூலுக்கு பேக் சைடில் நம்மக்கிட்ட ஒரு 3000 ஸ்கொயர் ஃபீட் லேண்டோட சேலுக்கு வந்திருக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரண்ட்டில் வந்து 25 ஃபீட் ஃப்ரண்டேஜ், பேக் சைடு வந்து 40, ரைட் ஹேண்ட் சைடு அண்ட் லெஃப்ட் ஹேண்ட் சைடு வந்து 90. டோட்டலாக 3000 ஸ்கொயர் ஃபீட். ஃபேஸிங் வந்து ஈஸ்ட் ஃபேஸிங். இந்த சர்க்கிள் ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 5000 ப்ளஸ் போயின்ட் இருக்குது ப்ரைஸு. இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 4500 ருபீஸ். பட்டா லேண்டு தான், கொஞ்சமாக ப்ரைஸ் நெகோஷியேட் பண்ணுவாங்க. 24 ஃபீட் ரோடு, ஈஸ்ட் ஃபேஸிங், நல்ல லொக்கேஷனில் இருக்குது. இந்த ப்ளாட்டை பற்றின டீட்டெயில்ஸ் வேணுன்னா இதில் 3 நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இது ஐயப்பாக்கம் ஜமார் மெட்ரிகுலேஷன் ஸ்கூலுக்கு பேக் சைடு. ஜமார் மெட்ரிகுலேஷன் ஸ்கூல் எங்கே இருக்குன்னு காமிக்கிறேன் பாருங்கள். இதுதான் ஜமார் மெட்ரிகுலேஷன் ஸ்கூலு. இந்த லொக்கேஷன் பற்றி டீட்டெயில்ஸ் வேணுன்னா இதில் 3 நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு சைட் விசிட் பண்ணலாம்.